அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பாட்டிலை வச்சு ஃபேனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் கிடக்கிற வேஸ்ட் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டில்ஸ்லாம் விடவும் இந்த மாதிரி இந்த பவுண்டோ பாட்டில் கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பவுண்டோ பாட்டில் ரொம்ப ஆப்டாக இருக்கும். நான் அதை விடவுமே கனமான இந்த மாதிரி எண்ணெய் கேன் ஒன்று இருந்துச்சு, அதை தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் கேன் நம்ம ஃபேன் உள்ளே நுழையிற அளவுக்கு, அதாவது ஃபேனோட ரெக்க நுழையிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே தூசி தொடச்சி எல்லாம் பண்ணிடுவோம். ஆனால் சீலிங் ஃபேன் துடைக்கிறது மட்டும் ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ஹைட்டில் இருக்கும். அதுக்காக ஒரு ஸ்டூல் போட்டு டேபிள் போட்டு நம்ம மேலே மணக்கட்டு அதில் ஏறி ஒட்டடை அடிக்கிற கம்பை வச்சு துடைக்கணும். துடைச்சாலுமே ஃபேன் நல்லா க்ளீன் ஆகாது. இந்த மெத்தடில் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கீழே நின்றுக்கிட்டு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல், ஸ்டூல் இல்லாமல் நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணலாம். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கேண்டிலோ அல்லது கேஸ்லேயோ கத்தியை சூடு பண்ணிக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு ஹோல் போட்டுக்கலாம். அதாவது ஹோல்னால் எப்படி அப்படின்னா, நமக்கு நீளம் ஒரு 15 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி நீளம் போட்டுக்கோங்க. அகலம் ஒரு 6 சென்டிமீட்டர் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது ஃபேனோட ரெக்கை இதுக்குள்ளே போகிற அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். இது நீங்கள் இந்த பவுண்டோ பாட்டிலில் பண்ணிங்க அப்படின்னா அது நல்லா சூப்பராக தான் இருக்கும். நான் இந்த ஒரு தடவை பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி யூஸ் ஆகுமே அப்படிங்கிறதுனால ஒரு தடவை பண்ணுறது நல்ல கனமான பாட்டிலாக பண்ணி வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கனமான பாட்டிலாக எடுத்திருக்கேன். எனக்கு பவுண்டோ பாட்டிலையுமே இது நல்லா தான் வந்துச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். ஆனால் மற்றபடி இருக்க அந்த அக்வாஃபினா வாட்டர், அந்த வெள்ளை கலரில் இருக்க வாட்டர் கேன் கொஞ்சம் லேஸாக இருக்கிறதுனால அது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நம்ம ஹோல் போட்டாச்சு. அதாவது 15 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அந்த மாதிரி இருக்க மாதிரி கரெக்டாக அக்யூரேட்டாக போடணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எந்த பக்கம் போட்டிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடும் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 2 பக்கம் க்ளோஸ்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு பக்கம் ரவுண்டு மாதிரி போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டிக் வச்சு, அதாவது ஒரு கம்பை வச்சு தான் நம்ம இதை இன்சர்ட் பண்ணி ஒட்டடை அடிக்க போகிறோம். அந்த கம்பு உள்ளே நுழையிற அளவுக்கு ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரவுண்டு போட்டாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டிக்கை இதில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இன்சர்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. நீங்கள் எந்த ஸ்டிக் எடுத்துருக்கீங்களோ அந்த ஸ்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த பாட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவை ஃபேன் துடைக்கும் போது எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபேன் துடைக்கிறதுக்கான கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த க்ளோஸ்டு டைப் இருக்குல்ல, அதாவது ஓப்பன் சைடு இல்லாமல் அந்த க்ளோஸ் பண்ணுற சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இது மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுருங்க 2 பக்கமும். ஏப்புன்னா நம்ம ரெக்கையை இது நடுவுக்குள்ளே விடும்போது அந்த கிளாத்தில் பட்டு நமக்கு அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே இந்த கிளாத்தில் வந்துடும். அதுக்காக தான் இப்போ 2 பக்கமும் விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணியாச்சா. இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா ரெக்கை உள்ளே போயிடும். அதை மேலும் கீழுமா சும்மா அமுக்கி எடுத்தோம்னாலே 2 பக்கத்தில் இருக்க துணியிலையுமே சூப்பராக அந்த அழுக்கு எல்லாமே ஒட்டிட்டு வந்துடும். இப்போ நீங்களே பாருங்கள், அதில் இருக்க ஒட்டடை எல்லாமே சூப்பராகவே க்ளீன் ஆகுது. இதை விடாமல் பெஸ்ட் மெத்தட் நல்ல ஈரத்துணியை நல்லா புழிஞ்சிட்டு வச்சோம் அப்படின்னா அந்த ஈரத்துக்கு அதுக்கும் சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொன்ன வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.